ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல் மிஸ்டர் ஜேகே டியூப். ஓகே நம்ம எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ குவாரண்டைன் டைமில் யாரும் வீட்டு வெளியே அதிகமாக போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே பத்திரமா சேஃபாக மாஸ்க் போட்டுட்டு இருங்க வெளியே போகும்போது. ஸோ ஓகே நம்ம இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு காத்தாடி தான் செய்ய போகிறோம். ஸோ எத்தனை நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நம்மளும் ஃபோனை நோண்டி லேப்டாப் பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து நம்ம மாதிரி ஒரு காத்தாடி செஞ்சு வெளியே அப்படியே மொட்டமாக நின்று ஈவினிங் டைமில் பறக்க விட்டா செம்மையாக இருக்கும் நண்பா. ஸோ இந்த மாதிரி காத்தாடி நம்ம ஊரில் அந்தளவுக்கு ஃபேமஸ் இல்லை. ஸோ நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி நிறையா செஞ்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே நம்ம இந்த வீடியோ எப்படி செய்யலாம், அந்த காத்தாடி எப்படி செஞ்சு மேலே பறக்க விடலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி அது நம்ம மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்கு மிஸ்டர் ஜேகே டியூப். நான் உங்க வசந்த். ஓகே நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துங்க. இது டபுள் ஷீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துங்க, அல்லது ஒரு ஃபுல் நியூஸ் பேப்பரு. அது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கார்னர்லேருந்து ஒரு அரைவட்டம் மாதிரி இப்படி கொண்டு போய் இப்படி இந்த எஜ்ஜு டு இந்த எஜ்ஜில் இப்படி அரைவட்டம் மாதிரி இப்படி கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு ஒரு பென்சில் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கோணையாக இல்லாமல் நேராக ஷார்ப்பாக இங்கேயும் ஜாயிண்ட் ஆகாம பார்த்துங்க. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இந்த எஜ்ஜுக்கும் ஒரே லெவலில் வந்து இணையிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து ஒரு ஆர்க் ஷேப்பில் நான் வந்து இப்படி இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது சிசர் எடுத்துக்கோங்க. ஓகே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆர்ட் ஸ்டேப்பில் இந்த நியூஸ் பேப்பரில் ஒரு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இப்படி கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த இணைஞ்சிருக்கு பார்த்தீங்களா பேப்பர் உள்ளே, அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த டேரெக்ஷனில் கோடு போட்டு ஒரு கட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த டேரெக்ஷனில் நம்ம கட் பண்ணால் தான் நமக்கு இது ஃபுல் ஷீட் கிடைக்கும். நம்ம இப்போ இந்த பாதி நம்ம எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது ஒரு பறவையோட ஷேப் இருக்கிறது தெரியும் உங்களுக்கு பார்க்கவே. இப்போ இதில் தான் என்ன பண்ண போகிறோம், அடுத்து தான் நம்ம குச்சி வச்சு சுற்றி ஒட்டிக்கலாம். ஓகே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் ஒரு தென்னங்குச்சி வச்சு நம்ம இறுக்கமாக டைட்டாக ஃபஸ்ட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து செலோ டேப் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட செலோ டேப் இருந்தால் செலோ டேப் யூஸ் பண்ணுங்கள். செலோ டேப் இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கூட நம்ம க்ளோ ஒட்டி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி க்ளோ ஒட்டிக்குங்க. அது ஃபுல்லாக நீங்கள் தென்னந்தொடப்பு குச்சி ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் 2 தென்னந்தொடப்பு குச்சியை ஜாயின் பண்ணி நான் த்ரெட்டில் ஆல்ரெடி கட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த எஜ்ஜுக்கும் இந்த எஜ்ஜுக்கும் சென்டர் பண்ணிக்கோங்க. கீழே மேலே வராத அளவுக்கு 2 பக்கமும் ஈக்குவலாக இருந்துட்டு மேலேயும் சென்டராக இருக்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணி இப்போ அதை சுற்றி நம்ம செலோ டேப் போட்டிக்குவோம். எந்தளவுக்கு நீங்கள் செலோ டேப் ஸ்ட்ராங்காக போகிறீங்களோ அந்தளவுக்கு இந்த காற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது சரியாக செஞ்சிடுறீங்க. இதுக்கு மேலே இந்த சூஸ்திரம் கரெக்டாக அந்த காத்தாடி கட்ட தெரியாதால இந்த காத்தாடி நிறையா பேரில் பறக்க விட முடியல. ஸோ மேலே 2 ஹோல் கீழே 2 ஹோல் கரெக்டாக போட்டுட்டு சென்டர் பண்ணிக்கோங்க. நூலவை இந்த பக்கம் கட்டிட்டு 2 பக்கமும் சென்டர் பிடிச்சி பண்ணும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் நூல் ஒரே லெவலில் இருக்கணும். ஸோ நீங்கள் நூல் கட்டுறீங்க இல்லையா, வேறு நூலில் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு லூப் போட்டுட்டு அந்த லூப்பில் நீங்கள் இறுக்கி கட்டிட்டீங்க அப்படின்னா அது சென்டரில் இருக்க தொட்டு மேலே கீழே நகராது. ஸோ இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஓகே நம்மளோட கதை ரெடி ஆகிடுச்சு. ஸோ வாங்க இது எப்படி பறக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே நம்ம கதை ரொம்ப அழகாக மேலே பறந்து போயிட்டுருக்கு. ஸோ குட்டி குட்டி பசங்களும் நம்ம கூட வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் கதை செஞ்சு உங்கள் வீட்டில் செஞ்சு விளையாடுங்க. இதே மாதிரி அடுத்த சோழஸ் வீடியோலாம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை நடிப்பது உங்கள் வசந்த். மறக்காம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.